हेलो फूडीज वेलकम टू माय चैनल इंडियन कुकिंग रेसिपीज இன்னைக்கு நாம பார்க்க போற ரெசிபி வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ்ங்க நிறைய காயெல்லாம் சேர்த்து நமக்கு ஹெல்தியாவும் டேஸ்டியாவும் சாப்பிட்டா எவ்வளவு ஹாப்பியா இருக்குங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நான் இன்னைக்கு 250 கிராம்ஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கேங்க இது 150 கிராம்ஸ் பிடிக்கும் சோ இதில 1 1/4 டம்ளர் நான் ரைஸ் எடுத்துக்கேன் இந்த 250 கிராம்ஸ் வந்து 3 பேருக்கு கரெக்ட்டா இருக்கும் ना इनकी नॉन ब्रांडेड बासमती राइस तांग यूस पन्रे निंगे ब्रांडेड वेनुम नाले यूस पनिकला बट सेम प्रोसेस तां इंदे वेजिटेबल फ्राइड राइस सेरे दिक्के तेवियाने इंग्रेडिएंट्स ला एड़ते विच्चिरके फर्स्ट नम वेजिटेबल्स ला पाक्कलां ऑनियन ओन्नु नीट्टा नरुक्कि विच्चिरके कैरट अदे मारी नीट नीट्टा नरुक्कि विच्चिरके एल्लामे इंदे मारी नीट्टा तांग नरुक्कणुम फ्राइड राइस्क्कु बीन्स अपन कैबेज एंड कैप्सिकम कैबेज नरी इरुंदा नल्ला इरुक्कुम सो अदा ना नरी ऐड पण्णिरुक्केन कैप्सिकम ग्रीन कैप्सिकम मट्टुम पोट्टिरुक्केन एंड गार्लिक वंदु ओरु 5 पीसेस वंदु नरुक्कि वच्चिरुक्केन एंड स्प्रिंग ऑनियन कोंजम एडुत्तु वच्चिरुक्केन सॉसेस पाथींगना सोया सॉस रेड चिल्ली सॉस टोमेटो केचप एड़ते चिरकें कुंजमा एंड पेपर पाउडर इवलो तांग ऑयल एड़ते वेकुनो ना मरंदिते निंगे एड़ते कोंग रीफाइंड ऑयल एड़ते वेच्चिकोंग सॉल्ट एड़ते वेच्चिकोंग अवलो तांग तेवियाना इंग्रेडिएंट्स इप्पो नाम कुकिंग स्टार्ट पण्णलामा एड़ते वेच्चिरुंद 250 ग्राम्स बासमती राइस रेंडु तडवा तण्णील वाश पण्णिट्टु अब मुझे अल्वक तेर 20 मिनट्स ऊरे विटर सैडल पाती बासमती राइस वेग वे ते वे अभी आरमचर और 10 मिनट्स आई ते को आरमचर बासमती राइस अंदर सेतरल फ्राइड राइस इतमारी सदम वड़ी से नल्ला इतमी सदम वड़क ना अगंद पात्र अीय कुलना रोम कष्ट कुछ कुलेक् चांस अरसि फुला सेतमारी कल विटको सूमा और 5 सेकंड ईवन कुको इप्ली पड़ा अवलोदांग और 10 निम्स कल्ची नाम पाकल 10 निम्षम आयडिच्चु इप्पा पार्थींगना सादन नल्ला वेंदिट्रिक्कु पार्थींगना उंगलुक्के तेरियुं इदु एड़त्तु पार्था रेंडा उडैयनुं पारुंग उडैंजिरुक्कु इन्नुम ओरु निम्षम इरुंदा पोदुंग कुक आयिडुम नम्म वडिच्चिडलाम ओरु निम्षम आयडिच्चु इप्पो इदुल और स्पून रीफाइंड ऑयल सेत्तुकलां कोंजमा उप्पु इदु नम्म वडिक्कुम्बो सेत्तुटोन्ना अदु ओट्टामा वरुम प्लस अदुल उप्पु कोंजम टेस्टुम इरुक्कुम अदु वंदु फ्राइड राइस्क्कु टेस्ट नल्ला इरुक्कुम इप्पडि किंडि विट्टोन्ना अंद ऑयल वंदु एल्ला इडत्तुलयुम पोय राइस वंदु ओट्टामा पण्णुम ओके इदु वेंदिरुच्चु पार्त्ताले उंगलुक्कु तेरियुम नल्ला उदुर उदुर आयिट्टिरुक्कु इप्पो एडुत्तु पार्त्ता पोन दड़ विट इन कुछ वंद इतो नाम इदम वड़चल ओके सदम वड़ी एपड़ी बासमती राइस सूपर पार्कबोद अब उद्री वांग नाम कुटाले नमुक बात वेले मुड़ मारी उद्राले नमक नम्बर फ्राइड राइस सूपर वो पारें एव्वल उद्रा नाम कुछ आर वो नाम इतना वतक बासमती राइस सूडल आरीड़ो अद नाम डिस्टर्ब पड़ा कुछ ओरम वेपो तरंदे वे स्टव आन पड़े इनली वे सूडान रीफाइंड आयिल सेतको
இந்த ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஃப்ரெஷ் ஆயிலாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த செகண்ட் டைம் தேர்ட் டைம் குக் பண்ணுற ஆயில் மாதிரி வேண்டாம், ஃப்ரெஷ்ஷான ஆயிலாக எடுத்துக்கோங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறைய பிடிக்கும், ஸோ ஒரு அஞ்சு ஸ்பூனாக தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு சேர்க்குறேன். பூண்டு லைட்டாக வதங்கினதும் இதோட நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ இதோட நம்ம ஃபஸ்ட்டு கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் இந்த மாதிரி நல்லா ஜூலியன் மாதிரி கட் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஏன் கேரட் சேர்க்குறோம்னா, இதுதான் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கேரட், செகண்டு பீன்ஸ், தேர்ட் கேபேஜ் அண்ட் ஃபோர்த் கேப்சிகம் சேர்த்துக்கணும். இந்த ஆர்டரில் தான் சேர்க்கணும், ஏன்னா ஃபஸ்ட்டு கேரட் வைக்கிறது டைம் ஆகும், செகண்டு பீன்ஸ், தேர்டு கேபேஜ், ஃபோர்த் கேப்சிகம். ஸோ இந்த மாதிரி தான் லைன் பை லைனாக வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணும். கேரட்க்கு அப்புறம் பீன்ஸ் ஆட் பண்ணியாச்சு, இப்போ கேபேஜ் ஆட் பண்ணுறோம். இதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் டாஸ் பண்ணலாம். அப்புறம் முக்கியமான பாயிண்ட்டுங்க, இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் குக் ஆகிறதுக்கு தண்ணி எக்கொண்டும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. தண்ணி தெளித்து மூடி வைக்கிறதோ இல்லை வேறு பாயில் பண்ணி போடுறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வாணலியோட ஹீட்டாலையும் ப்ளஸ் நம்ம ஆட் பண்ண ஆயிலாலையும் தான் இது குக் ஆகும். இதை நம்ம கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும், அப்போ தான் அது ஈவனாக குக் ஆகும். ஓகே, இப்போ நம்ம கேப்சிகம் சேர்த்துடலாம். நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்லங்க, ஒயிட்டு, க்ரீனு, ஆரஞ்சு, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்குல்லங்க. இப்படி செஞ்சு கொடுத்தா எல்லாரும் சாப்பிட்ருவாங்கங்க. இந்த காயோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். இந்த காயை வதக்க வதக்க இது நல்லா குக் ஆகும். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் இப்போது 70% குக் ஆகியிருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். இது 70% குக் பண்ணால் போதுங்க, ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப குக் பண்ணாதீங்க, இதுவே போதும். இப்போ இதோட நம்ம சாசஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் நான் ரெட் சில்லி சாஸ் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு சோயா சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அந்த மூடியில் ஒரு பாதி தான் அங்கே ஊற்றிருக்கேன். டொமேட்டோ கெச்சப் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த காய்கறியோடு கலந்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துக்கோங்க, நல்ல காய்கறியோடு அது எல்லாமே சேர்ந்துடும். ஓகேங்க, இப்போது இந்த வெஜ்ஜஸும் ரெடி ஆகிடுச்சு, அந்த ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த வெஜ்ஜஸோடு சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் உடையாத மாதிரி நம்ம இந்த வெஜ்ஜஸோட மிக்ஸ் பண்ணணும், பார்த்து பண்ணுங்க. நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி கலக்கும் போது நீங்கள் கொஞ்சம் பெரிய வாணலி எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்னதாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். நாம் மிக்ஸ் பண்ணியாச்சு, இதோட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பெப்பர் பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்மளோட வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிக்கலாம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தராக என்னோடய வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.